காலு, நம்ம ஒரு வேலை செய்யலாம். மீனு தோட்டத்துல போயிட்டு அவங்களுக்கு தெரியாம தக்காளி எடுத்துட்டு வந்துடலாம். அந்த தக்காளிய வைத்து நம்ம ஒரு கடை போட்டு அந்த தக்காளிய விக்கலாம். இவங்க நினைச்ச மாதிரியே மீனும் தோட்டத்துக்கு போயிட்டு தக்காளி எடுத்து வர போனாங்க. காலு, நம்ம நினைத்ததை விட இங்க தக்காளி ரொம்ப நல்லா இருக்கு. இவங்க 2 பேரும் பேசிக்கிட்டே தக்காளி எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. ராணா, அதிகாலை ஆயிடுச்சு, நம்ம தக்காளி பறிக்க போலாம். இவங்க 2 பேரும் அவங்க தோட்டத்துல போய் பார்த்தா தக்காளி ரொம்ப கம்மியா இருக்கு.